ஐஸ்வர்யா தியாகராஜன் பேசுகிறேன். இந்த வீடியோட காலமோட சென்டரிங் மார்க்கிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளும் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டேட்டு வந்து பார்த்திங்கன்னா 29 ஆகஸ்ட் 2024 டே 8 இது. ஸோ காலமோட மார்க்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நூல் வந்து கட்டிடணும். ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து எந்த அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த மெஷர்மெண்ட் பார்த்து நம்ம வந்து நூல் பிடிச்சி அது வந்து நம்ம கட்டிடணும் டைட்டாக. 2 வாட்டி கூட வந்து நீங்கள் அளவு எடுத்து வந்து பார்த்துக்கோங்க உங்களோட ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு. ஏன்னா வந்து இந்த நூல் கட்டுற பொறுத்து தான் வந்து இந்த சென்ட்ரிங் மார்க்கிங் வந்து இருக்கும். ஸோ வந்து நூல் வந்து கரெக்டாக வந்து கட்டி வச்சிடுங்க. இந்த ஒர்க்குக்கு தேவையான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 மேசன், கலவையை கலக்கிறவங்க ஒருத்தவங்க, ப்ளஸ் வந்து ஒரு சித்தாள். ஸோ காலமோட பிளேஸ் மார்க் எப்படி வந்து பண்ணாங்கன்னா, ஒரு பாண்ட் எடுத்து கலவை வந்து போட்டு அது சமப்படுத்திட்டு ப்ளம்பப் வச்சு 4 டாட்டை வந்து மார்க் பண்ணிட்டாங்க. அது வந்து காலமோட ஃபுட்டிங் வந்து மார்க் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து மார்க் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பப்போட நூல் வச்சு வந்து அந்த மார்க்கிங் கரெக்டாக வந்து ஸ்ட்ரெயிட் லைனை வந்து வச்சு அது ஒரு ப்ரெஷர் வந்து கொடுத்தோன்னா ஒரு மார்க்கு ஆட்டம் வந்து காமிக்கும். ஒரு லைன் ஆட்டம் வந்து மார்க் பண்ணுவாங்க. சென்டர் மார்க்கிங், அதாவது ப்ளஸ் சிம்பிள் ஆட்டம் வந்து மார்க் பண்ணுவாங்க. அந்த ப்ளஸ் சிம்பிள்லேருந்து காலமோட ஃபுட்டிங்கோட மார்க்கிங் வந்து பண்ணுவாங்க. அந்த மெஷரிங் டேப் வச்சு 2 சைடும் வந்து மார்க் பண்ணுறாங்க, சென்டர்லேருந்து அப் அண்ட் டவுனு. இப்போ எங்களோட மேசன் அண்ணா மார்க் பண்ணுற காலம் வந்து பார்த்திங்கன்னா C1, அதோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 9க்கு 9 இன்ச் இருக்க காலம். இப்போ இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம் அந்த 3 டாட்டு வந்து ப்ளம்பப்போட நூல் வச்சு வந்து கனெக்ட் பண்ணுறது. ஸோ அது வந்து லைட்டாக வந்து நூல் மேலே ப்ரெஷர் கொடுத்திங்கன்னா அதோட இம்ப்ரெஷன் வந்து கீழே அந்த சிமெண்ட் மேலே பதிஞ்சிரும். ஸோ இந்த சைடு வந்து மார்க் பண்ணும்போது சென்டர்லேருந்து வந்து ஈக்குவலாக மெஷர்மெண்ட் எடுத்து வந்து மார்க் பண்ணுவாங்க. இந்த ஒர்க்குக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் டேப்பு, ஒரு கொல்லூர், ஒரு ப்ளம்பப்பு, ப்ளஸ் வந்து தேவையான சிமெண்ட்டு பாண்டு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த 4 சைடு வந்து மார்க்கிங் பண்ணி முடித்தோடனே அன்றைக்கி வந்து மழை வரலன்னா எதுவுமே வந்து கவர் பண்ண தேவையில்ல. சப்போஸ் வந்து மழை வந்துன்னா நம்ம சிமெண்ட் மூட்டை வந்து கவர் வந்து யூஸ் பண்ணிப்போம்ல, அந்த எம்டி கவர் வந்து அந்த மார்க்கிங் மேலே வந்து கவர் பண்ணிடுங்க. ஸோ மழை தண்ணி வந்து மேலே பட்டாலும் அந்த மார்க்கிங் வந்து அழியாது. ஸோ எங்களோட 2 மேசன் அண்ணாவும் வந்து பக்காவாக வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. வந்து மார்க் பண்ணும்போது நான் பக்கத்துலேருந்து கவனித்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோவிலேருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா தியாகராஜன். See you in the next video. டாடா.